ஹாய், நான் ஸ்ரீனிவாசன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் ஒரு ஹாப்பி நியூஸ். தை பிறந்தால் வழிபிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி நம்மளோட வீடியோவில் குட்டி இருக்கான்னு கமெண்ட் பண்ணி கேட்குற நம்மளோட வியூவர்ஸ்க்கும் சரி, சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சரி, இந்த வீடியோ ஒரு நல்ல வழிகாட்டுதலாக அமையும்னு நம்புகிறோம். அதுக்காக நம்மளோட கன்னிகருப்பன் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். குட்டி இருக்கான்னு கமெண்ட் பண்ணி கேட்குறவங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும்ங்கிறக்காக நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட யாராவது ப்ரீடிங் பண்ணி குட்டி சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் சொல்லுங்கள் கேட்டிருந்தோம். அதனோட பலனாக தான் இந்த வீடியோ இருக்க போது. டேரெக்டாக குட்டி வேணும், குட்டியோட ப்ரைஸ் என்னன்னு கேட்குறவங்க வீடியோ கடைசியில் போயிடலாம். அதில் குட்டியோட ப்ரைஸ் டீட்டெயில் சொல்லியிருப்போம். அதோட ஃபாதர் மதர் டீட்டெயில் வேணும், குட்டி பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வேணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இவங்க ப்ரீடர்ஸ் கிடையாது. நம்மளை மாதிரி தான். நம்ம எப்படி கருப்பனை வீட்டில் ஆசையாக வச்சு வளர்த்துறோமோ அது மாதிரி தான் இவங்களும் வேறு லைனேஜ்லேருந்து மேல் அண்ட் ஃபீமேல் எடுத்து வீட்டில் ஆசையாக வச்சு வளர்த்துறவங்க. இப்போ அது குட்டி போட்டுருச்சு அப்படிங்கிறனால அதை சேல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இவர் தாங்க ஃபாதர். நேம் வந்து பார்த்திங்கன்னா கம்பன். நம்ம கருப்பன் இருக்காருங்க வந்து அது மாதிரி இவர் வந்து கம்பன். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 28 inches இருப்பார். கேரக்டர் எப்படின்னு கேட்டிங்கன்னா செம்ம அக்ரெசிவ். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நார்மலாக எப்போ போல் விளையாண்டுப்பார். நம்ம கருப்பை நம்ம கூட விளையாடுறத பார்த்துருப்பீங்களா, அதே மாதிரி தான். அடுத்து இவங்க மதர். நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா யாழி. இவங்களுக்கும் 4 வயசு ஆச்சு. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 26 inches இருப்பாங்க. இந்த மேல் அண்ட் ஃபீமேல் மேட்டிங் பண்ணி இது வந்து செகண்ட் லிட்டர்மெண்ட்டுங்க. ஃபஸ்ட் லிட்டர்மெண்ட் எப்போ ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா 1 yearக்கு முன்னாடி லிட்டர்மெண்ட் ஆகி 9 குட்டிகள் போட்டு அந்த 9 குட்டிகளும் இப்போ நல்ல இடங்களில் வளர்ந்துட்டுருக்குங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயங்க. இப்போ செகண்ட் லிட்டர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8 குட்டிகள் இருக்குது. 8 குட்டிகள் எப்போ போட்டுச்சுன்னு கேட்டிங்கன்னா December 4, அதாவது இன்றைக்கி தேதிக்கு 39 நாள் ஆச்சு. சரிங்களா? ஃபஸ்ட்டு டிவார்மிங் பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வேக்சின் இன்னும் போடலைங்க. 45 நாள் அப்படி தான் வேக்சின் போடணுங்கிறாங்க. ஃபஸ்ட்டு வேக்சின் இன்னும் போடல. அதனால் குட்டி வேணுங்கிறவங்க வேக்சின் போட்டு வாங்கணும் அப்படின்னா வேக்சினோட காஸ்ட்டும் சேர்த்து வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போவே வாங்கிட்டு போய் வேக்சின் நீங்கள் போட்டுக்கலாம். அவங்க குட்டி இப்போ சேல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 30 days மதர் ஃபீடிங் முடிஞ்சு இப்போ வந்து குட்டிகளுக்கு வந்து அதுவாக சாப்பிட்ற அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு 1 week ஆச்சுங்க. 1 week வந்து கர்ட் ரைஸு, சிக்கன் ரைஸ் எல்லாமே கொடுத்து பழகிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க புதுசாக குட்டி வாங்கிட்டு போனீங்கனாலும் உங்களுக்கு சாப்பிட வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது சாப்பிடுங்கிற ஒரு தைரியத்தில் தான் இப்போ வந்து அவங்க வேக்சின் போடலான்னாலும் கொடுக்கறதுக்கு ரெடி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கிறாங்க. குட்டிகளுக்கு நீங்கள் இந்த லிஸ்ட்டில் இருக்கிற எல்லா சாப்பாடுமே கொடுக்கலாங்க, அவங்க சதிக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா இதில் இருக்கிற எல்லா சாப்பாடுமே இவங்க வந்து கொடுத்து பழகிருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோட சின்ன ஒப்பீனியன், சஜஷன் கூட வச்சுக்கலாம். அதாவது புதுசாக நாய் வாங்குறவங்களுக்கு வந்து கன்னி நாய் அப்படிங்கும்போது உடனே 30 inch 31 inch அப்படிங்கிறதுனால தான் நமக்கு ஒரு மோகம் வரும், ஆசை இருக்கும். அந்த ஆசை எதிர்பார்ப்புலாம் தப்பு கிடையாது. ஆனால் அந்த அவ்வளோ பெரிய நாயை, அவ்வளோ ஹைட்டில் உள்ள நாயை நம்ம வளர்க்குறதுக்கு தேவையான பொட்டன்ஷியல் நம்மக்கிட்ட இருக்குதான்னு பார்க்கணும். அவ்வளோ ஃப்ரீ ஸ்பேஸு, அவ்வளோ அது ஓடி ஆடி விளையாடுறதுக்கான இடங்கள் அதெல்லாம் வந்து இருந்தால் அது வந்து நல்லாயிருக்கும். நம்ம வாங்கி வச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே இல்லைனா ஒரு சின்ன ஸ்பேஸில் நம்ம வைக்கிறோங்கும் போது அதோட ஹைட்டுக்கு வந்து ஈஸியாக லெக் பெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து உண்டு. கதை பேசினதெல்லாம் போதும். மெயின் மேட்ருக்கு எப்போ வருவேன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. சரி வாங்க ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்துடலாங்களா? மேல் பப்பி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வித் சர்டிஃபிகேட் 10,000, வித்தவுட் சர்டிஃபிகேட் 8,000. ஃபீமேல் பப்பி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வித் சர்டிஃபிகேட் 9,000, வித்தவுட் சர்டிஃபிகேட் 7,000. இந்த சர்டிஃபிகேட்டுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா KCI சர்டிஃபிகேட். அதாவது தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன், சரிங்களா? KCIனா கெனல் கிளப் ஆஃப் இந்தியா. இந்த சர்டிஃபிகேட் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து நாய்களுக்கான ஒரு அமைப்பு. அவங்க வந்து இந்த நாயோட கலரு, ஹைட்டு, இதோட உடல் அமைப்பு இதெல்லாம் பார்த்து இது வந்து கன்னி இனத்தை சேர்ந்த நாய் தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது தான் இந்த KCIங்கிறது. சரிங்களா? வித் சர்டிஃபிகேட் வித்தவுட் சர்டிஃபிகேட்னு அவங்க 2 விதமாகவும் கொடுக்குறாங்க. அது எப்படி வேணுங்கிறது வாங்குறவங்களுடைய விருப்பம். ஆனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரில் போய் வாங்குறது பெட்டர். லொக்கேஷன் வந்து எங்கேன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் வடவள்ளி அப்படிங்கிற ஏரியாவில் முல்லை நகர் அப்படின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அங்கே போய் வாங்கிக்கலாம். அப்படி முடியாதவங்களுக்கு அவங்க டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி விடுவாங்க. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டும் நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அவங்க பேர் சதீஷ். காண்டாக்ட் நம்பர் இதில் கொடுக்குறேன். உங்களுக்கு மேலே எதுவும் தகவல் தேவைப்பட்டதுன்னா கால் பண்ணி டீட்டெயில் விசாரித்து நேரில் போயோ இல்லைனா டிரான்ஸ்போர்ட் நீங்கள் அனுப்ப சொல்லியோ பார்த்து வாங்கிக்கலாம். எப்படி வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம கன்னிகருப்பன் சேனலோட ஃபேமிலி மெம்பர், அதாவது சப்ஸ்கிரைபர்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸில் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? நல்ல பப்பியாக பார்த்து வாங்கி நல்லபடியாக வளர்த்து அதை நம்ம சேனலில் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபோட்டோ போடுங்க. நம்மளும் பார்த்து சந்தோஷப்படுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? பை பை, டேக் கேர்.